ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஹெல்த்தி தமிழன் சேனல். இந்த சேனல் எதுக்காகனா, நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய சின்ன சின்ன மருந்து பொருட்கள்லாம் வச்சு வீட்டிலே ரெடி பண்ணக்கூடிய நாட்டு மருந்தெல்லாம் பார்க்குறதுக்காக தான் இந்த சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இஞ்சி தட்டுற வீடியோ பார்க்க போகிறோம். இது வாரத்துக்கு ஒருக்க இல்லைனா 15 நாளைக்கு ஒருக்க வீட்டில் வயசானவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரையும் கொடுக்கலாம். அதுக்காக பார்க்க போகிறோம். சளி வராமல் இருக்க நிரந்தர தீர்வு இது. 2 துண்டு இஞ்சி, அப்புறம் ஆடாதோட இலை, அப்புறம் வெத்தலை நல்ல பெருசாக 2 வெத்தலை எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. அப்புறம் கற்பூரவள்ளி இலை, இது ஓம இலைன்னு சொல்லுவாங்க, இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 5 இலை, 2 வெத்தலை, ஒரு ஆடாதோட இலை, பூண்டு 10 பல் பூண்டு, ஒரு கை ஃபுல்லாக தூதுவளை துளசி இலை, அதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக தூதுவளை இலை. இந்த இன்க்ரீடியன்ஸ் தான் நமக்கு இஞ்சி வரைக்கும் தேவையானது. இஞ்சி நல்ல பெரிய துண்டாக ஒரு 100-150 கிராம் வர மாதிரி 2 துண்டு எடுத்துக்கணும். இஞ்சியை மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டே அரைச்சிக்கணும், இல்லைன்னா எல்லாத்தோடையும் போடும்போது அரையாது. இஞ்சியை நல்லா அரைச்சிட்டு அது கூட பூண்டு தொலிலாம் எடுக்க வேணால் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. துளசி, அப்புறம் தூதுவளை, கற்பூரவள்ளி இலை, அப்புறம் வெத்தலையை நல்லா கழுவி அந்த காம்பை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் போட்டுக்கோங்க. அப்புறமா ஆடாதோட இலை, அது கொஞ்சம் கசக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கசக்குனாலும் அது ரொம்ப சளிக்கு நல்லது. அதையும் நல்லா கழுவி ரெண்டாக பிச்சு போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு திறந்து பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைக்கலாம். அதனால் தண்ணி நல்லா ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு வடியில் வடித்தா குட்டி குட்டியாக கீழே வந்துடும். அதனால் வாயில் தட்டுப்பட்டால் குழந்தைங்க குடிக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு துணியில் அந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் மாதிரி அதில் தண்ணி விட்டு 2ஆம் தண்ணி 3ஆம் தண்ணின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி 3 தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பிழிஞ்ச சாறு 1வது 2வது எடுத்த சாறை ஒரு இதில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு துண்டு கருப்பட்டி எதுக்காகனா, ஒரு சின்ன இனிப்புக்காக சேர்க்குறோம். இது இல்லாட்டாலும் பரவாயில்ல, இது இல்லாமல் நான் குடிச்சிருவேன் உரப்பாக இருந்தாலும் அப்படின்றவங்க அப்படியே குடிச்சிக்கலாம், இது எடுத்துக்கலாம். இதில் 3ஆவதாக கறந்து வச்சிருந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அந்த கருப்பட்டியோடு ஊற்றிடுங்க. ஊற்றி அந்த கருப்பட்டி நல்லா ஃபுல்லாக கரைஞ்சிடணும். அதில் எதுவுமே இல்லாமதபடி நல்லா கரைஞ்சிடணும். நல்லா போட்டு கொதிக்க விடுங்க. அந்த துண்டாக இல்லாமல் ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் கரைஞ்சிடணும். அப்படியே ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே குத்தி அப்படியே கட்டியெல்லாம் அப்படியே அது உருகிரும்ல, கொஞ்சம் இது பண்ணால் சீக்கிரமாக அது மெல்ட் ஆயிரும். அந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கருப்பட்டி எதுக்காக சேர்க்குறோன்னா, சின்ன குழந்தைங்களும் சரி வயசானவங்களும் சரி அப்படியே டைரெக்டாக இஞ்சி குடிக்கும்போது வயிறு புண்ணாயிரும் சிலருக்கு. அதுக்காக தான் நம்ம இது சேர்க்குறோம். கொஞ்சம் இனிப்பு சேர்த்தா அந்த வயிறு புண்ணாக ஆகாது. கருப்பட்டி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இந்த கருப்பட்டி பொங்கி வரும்போது இந்த இஞ்சி தண்ணியையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கருப்பட்டி இல்லாதவங்க அதில் தேன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை, அதாவது ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. வெள்ளை சீனியை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்புக்கு சேர்த்துக்கோங்க. பூண்டு வாய்ப்பு தொல்லை இருக்காது, அதுக்காக சேர்த்துருக்கோம். துளசி, ஆடாதோட, கற்பூரவள்ளி, தூதுவளை இதெல்லாம் சளிக்காக சேர்க்குறோம். சளியை இலக்கி மலம் வழியாக வெளியேற்றுறதுக்காக சேர்க்குறோம். ஆடாதோட இலை அதுவும் சளிக்கு தான். அப்புறம் வெத்தலை இருமலுக்கு சீக்கிரமாக செரிமானம் ஆகிறது. ஏதாவது ஒன்று செமிக்காமல் வயிறு உப்சமாக இருக்கும், அந்த மாதிரி மந்தமாக இருக்கிறதுக்காக அந்த வெத்தலை சேர்க்கணும். இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்க விடணும். கொதித்து நல்லா பொங்கி வர ஸ்டேஜில் ஒரு கரண்டியை விட்டு கலக்கிக்கோங்க.
கலக்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா பொங்கி வரப்போகுது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கொஞ்சம் கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விடுவோம். இந்த ஸ்டேஜில் நல்லா கரண்டியை விட்டு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போது இன்னும் நல்லா சிம்மில் பண்ணி நல்லா கொதித்து திரும்ப பொங்கி வரும்போது அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. சூடாக குடிக்கிறவங்க குடிக்கலாம், அது ரொம்ப நல்லது. ஆனால் ஆல்ரெடி நமக்கு உரைக்கும், அதை வேறு சூடாக வேறு நம்மளால் குடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஆற வச்சு குடிங்க. நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக அப்படியே காட்டுறேன். ஒரு சின்ன கிளாஸாக இருந்தால் ஃபுல் கிளாஸ் ஒரு கிளாஸ் குடிங்க, இல்லை பெரிய கிளாஸ்னால் 3/4 கிளாஸ் குடிங்க. இதை 15 டேஸ்க்கு ஒன்ஸ் இல்லைனா 7 டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம கண்டினியூஸாக குடித்தா கண்டிப்பாக வீட்டில் உள்ள யாருக்குமே சளி பிடிக்காது. எங்கள் வீட்டில் அப்படி தான் செய்வோம்.